ஹலோ குட்டீஸ், வெல்கம் டு குட்டி சுட்டி டிவி. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்? வீட்டு விலங்குகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடு, பசு, பூனை, புறா, எருமை மாடு, குதிரை, நாய், கழுதை, வான்கோழி, வாத்து, கிளி, முயல், கோழி, சேவல், செம்மறி ஆடு, அணில், பன்றி, அன்னம், ஒட்டகம், மீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.